முதல்ல வந்து கீரை வந்து நியூட்ரல் பண்ணிக்கோங்க. நியூட்ரல் பண்ணிவிட்டு சிக்கன் வந்து எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக ரைஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா லோடு பண்ணிவிட்டு விட்டுட்டு டீகன்ஃபிளர் லைட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் பட்டன் இப்போ ஆன் பண்ணோம் அப்படின்னா லோடு பண்ணுற மூலமாக நம்ம லோடு பண்ணி இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் அடித்தோம் அப்படின்னா பேட்டரி நல்லா லைஃப் வரும், செல்ஃப் மோட்டர் நல்லா லைஃப் வரும்.